2 ஆண்கள் 2 கார்கள், ஆனால் பார்க்கிங் இடம் ஒன்று தான். பார்க்கிங் படம் எப்படி இருக்கு? வாங்க பார்க்கலாம். நடிகர் ஹரிஷ் கல்யாண், எம்.எஸ். பாஸ்கர் நடிப்பில் ரொம்பவே வித்தியாசமான கதைக்களத்தில் கடந்த 1ஆம் தேதி திரைக்கு வந்த திரைப்படம் தான் பார்க்கிங். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு, முழு கதையும் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நடிகர் ஹரிஷ் கல்யாண் இந்த படத்தில் ஈஸ்வர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்துஜா ரவிச்சந்திரன் இந்த படத்தில் அதிகா அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய முதல் குழந்தைய கருவுற்றிருக்கக்கூடிய வேளையில் புதுமண தம்பதிகளான இவங்க 2 பேரும் ஒரு வீட்டோட மேல் தளத்தில் வாடகைக்கு குடி வராங்க. அதே வீட்டில் அரசு அதிகாரியான இளம்பருதி, அதாங்க எம்.எஸ். பாஸ்கர், அவருடைய மனைவி செல்வி, அதாங்க ரமா ராஜேந்திரன், மற்றும் அவங்களுடைய மகள் அபர்ணா பிரார்த்தனாநாதன் இல்லையா, இவங்க கீழ்த்தளத்தில் 10 வருஷமாக வாடகைக்கு இருந்துட்டு வராங்க. ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தக்கூடிய இவங்களுடைய உறவில் பிரச்சனையாக ஒரு கார் வருது. ஒரு கார் ரூபத்தில் தான் பிரச்சனையே வருது. ஈஸ்வர் புதுசாக ஒரு காரை வாங்குறாரு. இளம்பருதி தன்னுடைய பைக்கை பார்க் செய்ய சண்டை ஆரம்பிக்குது. இந்த பார்க்கிங் பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சா, 2 பேருக்கும் நடக்கக்கூடிய ஈகோ மோதல்கள் எந்த எல்லை வரைக்கும் போகுது அப்படிங்கிறதான் இந்த பார்க்கிங் படத்தோட கதை. சின்ன சின்ன எரிச்சலில் தொடங்கி கடும் கோபம் கொள்ளக்கூடிய ஆத்திரக்காரராக மாறுறாரு ஹரிஷ் கல்யாண். மறுமுனையில் தன்னோட சுயத்தின் ஒரு பகுதியாக நான் அப்படிங்கிற அகங்காரம் கொண்டவரா எம்.எஸ். பாஸ்கர். சான்ஸே இல்லைல்ல. மனக்குழப்பத்தில் ஏற்படக்கூடிய ஓய்வற்ற தன்மையை 2 பேருமே கச்சிதமாக நடிச்சிருக்கிறாங்க. சில காட்சியில் 2 பேர் மேலேயும் நமக்கு கோபமும் வருது, இரக்கமும் வருது. குறிப்பாக 2 பேரில் எம்.எஸ். பாஸ்கர் அவருடைய குரூரம், வன்மை, ஆற்றாமை, கோபம் இதெல்லாம் தன்னுடைய அனுபவ நடிப்பால் சும்மா அசால்ட்டாக மனுஷன் வெளிப்படுத்தி ஸ்கோர் அள்ளுறாருங்க. ஹரிஷ் கல்யாணுக்கு கோபம் கை கொடுத்த அளவுக்கு மற்ற உணர்வுகள் கொஞ்சம் கை கொடுத்துருந்துருக்கலாம். சரி, இவங்க 2 பேரும் எப்படி இருக்க, நாயகி இந்துஜா ரவிச்சந்திரன் பாவமான முகபாவனையால் நம்மக்கிட்ட கொஞ்சம் இறக்கத்தை வாங்கிக்கிறாங்க. எம்.எஸ். பாஸ்கருடைய மனைவியாக வரக்கூடிய ரமா ராஜேந்திரன், மகளாக வரக்கூடிய பிரார்த்தனாநாதன் 2 பேருமே இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுலேயும் எம்.எஸ். பாஸ்கரை எதிர்த்து பேசக்கூடிய காட்சிகளில் 2 பேருமே அப்ளாஸை அள்ளுறாங்க. இளவரசு அப்பப்போ கொஞ்சம் தலை காட்டிட்டு போனால் கூட அதையும் அழுத்தமாக செஞ்சுருக்கிறாரு. இது தவிர இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாப் மார்லி, எல்ஐசி ஏஜெண்ட், செலவு கடைக்காரர் மாதிரியான சின்ன சின்ன கதாபாத்திரங்களும் நம்மளுடைய கவனத்தை ஈர்க்கத்தாங்க செய்யுது. ஒளிப்பதிவாளருடைய திறமையை நாம் சொல்லியே ஆகணும். ஒரே வீடு 2 அலுவலகம்னு தனக்கு கொடுக்கப்பட்ட சின்ன ஒரு வெளியில் நேர்த்தியான ஷார்ட் டிவிஷன்களால் நம்மளை ரொம்பவே ஈர்க்கிறாரு ஒளிப்பதிவாளர் ஜிஜு சன்னி. இதில் பார்க்கிங் பகுதியிலேருந்து வீட்டை முழுமையாக காட்டி நகர்த்தக்கூடிய அந்த கேமராவோட கோணங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஹாரர் மூவிக்கான ஒரு பயத்தை நமக்கு தருது. உடஞ்ச கார் கண்ணாடி வழியாக புகுந்து வெளியே வரக்கூடிய கேமரா, அதன் வழியாக வரக்கூடிய இடைவேளை ஷாட், படத்தோட அட்டகாசமான ஒளிப்பதிவுக்கு இது ஒரு கிரேட் சாம்பிள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒளிப்பதிவுக்கு ஏற்ற ஒளி கோர்வையும் படத்துக்கு கச்சிதமாக துணி நிற்குதுன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா பின்னணி இசையில் பழைய பன்னீர்செல்வமாக சாம்சியஸை காண முடியுது. காட்சியுடைய தீவிரத்தன்மையை வயலின் வழியாக சொன்னால் கூட பாடல்களும் பாடல் வரிகளும் அந்த அளவுக்கு பெருசாக ஈர்க்கலைங்க. சாதாரணமாக நடுத்தர குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய பார்க்கிங் பிரச்சனையை கருவாக எடுத்துக்கிட்டு அதில் மனித மனங்கள் அடையக்கூடிய விருப்பு வெறுப்புகளை வச்சு தேர்ந்த கதையை சொல்லியிருக்கிறாரு அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். பொதுவாக ஹீரோ வில்லன் அப்படிங்கிற கோட்பாட்டுக்குள்ளே அடக்காமல் 2 பேருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஈகோவை மட்டும் வில்லனாக எடுத்துக்கிட்டு கதையை நகர்த்திய விதம் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதைக்குள்ளே கார் வர்ற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக போகக்கூடிய திரைக்கதை, கார் வந்ததுக்கப்புறம் சக்கு சக்குன்னு கேரை மாற்றி பரபரப்போட வேகம் எடுத்து என்னென்ன அசம்பாவிதம்லாம் நடத்த முடியுமோ அதையெல்லாம் நடத்திட்டு இன்டர்வெல்லில் சடன் பிரேக் போட்டு நம்மளுடைய ஆர்வத்தை இன்னும் கூட்டுதுன்னே சொல்லலாம். சண்டை போடக்கூடிய 2 பேருமே தங்களுடைய பார்வையில் இருந்து மட்டும்தான் பிரச்சனைகளை யோசித்து வீட்டு பெண்களை மறந்துடுறாங்க அப்படிங்கிற ஆழமான ஆணாதிக்கத்தை, அதுவும் ஆணாதிக்க மனோபாவத்தை காட்டுது இந்த படம். கிளைமேக்ஸ் காட்சிகளில் ரமா ராஜேந்திரன் எம்.எஸ். பாஸ்கரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பலார்னு அப்படியே அரைகிற மாதிரி இருக்கும். 2ஆம் பாதியில் 2 கதாபாத்திரங்களும் மாறி மாறி பழி வாங்கிக்கிறாங்க. இந்த கட்டத்தில் ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய சுயத்தை இழக்கிறாரு. எம்.எஸ். பாஸ்கர் தன்னுடைய உண்மையான சுயத்தை வெளிக்கொண்டு வராரு. ஆனால் இது திரைக்கதையை நகர்த்திய விதத்தில் கொஞ்சம் தொய்வு தெரியுது. அதிலும் பார்த்திங்கன்னா எம்.எஸ். பாஸ்கர் செய்யக்கூடிய ஒரு செயல் மொத்தமாக அவரை நம்ம வில்லன் அப்படின்னு முடிவு பண்ணி நம்மையும் ஹரிஷ் கல்யாண் பக்கமே நிற்க வச்சிருது. அதுபோக ஒரு கர்ப்பிணி பெண் கதாபாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா கிளைமேக்ஸில் என்ன நடக்குமோ அதுதான் இந்த படத்திலும் நடக்குது.
அட ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை தான், அது இந்த அளவுக்கு பழிவாங்க ஒருத்தரை தூண்டுமா அப்படின்னு நினைக்க வைக்குது. மொத்தத்தில் அகம்பாவம் தலைக்கேறிய 2 ஆண்களை கார்களை விட்டு மோத விட்டுருக்குறாங்க. காரோட வேகத்தில் நகருது திரைக்கதை. அந்த கவனத்தை கிளைமேக்ஸ்னுடைய நண்பகத்தன்மைக்கும் கொஞ்சம் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு தோணுது. படத்தை பார்க்கக்கூடிய ரசிகர்களே மக்களே படத்தோட கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கணிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் படத்தோட வெற்றியில் கொஞ்சம் கூட கீறல் விழாமல் கச்சிதமாக பார்க் பண்ணியிருக்கலாம்.